வணக்கம், நான் வழக்கறிஞர் மோசஸ். வாஷிங் மிஷின் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது துணிகளை சுத்தப்படுத்தும். பிஜேபி வாஷிங் மிஷின் என்பது ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் பிஜேபியில் இணைந்தா அவர்களை புனிதப்படுத்தும், அவர்களை சுத்தப்படுத்தும். 2014 இருந்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 25 முக்கிய அரசியல் தலைவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் பிஜேபி இணைஞ்சிருக்கிறாங்க. காங்கிரஸ்ல இருந்து 10 பேர், என்சிபில இருந்து 4 பேர், சிவசேனால இருந்து 4 பேர், திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து 3 பேர், தெலுங்கு தேசம் கட்சியில இருந்து 2 பேர், எஸ்பி ஒய்எஸ்ஆர்சிபில இருந்து 1 பேர், மொத்தம் 25 பேர்ல 3 பேருக்கு எதிரான ஊழல் வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டுள்ளது. அதாவது டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. 20 பேருக்கு எதிரான வழக்குகள் விசாரணை எதுவும் இன்றி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பக்கம். மறுபக்கம் பிஜேபியோடு இணைய மறுத்த, அதாவது டெல்லியுடைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், ஜார்க்கண்டுடைய முதல்வர் ஹேமந்த் சோரன், சஞ்சய் சிங், மணிஷ் சிசோடியா, தெலுங்கானாவின் முன்னாள் முதல்வர் மகள் கவிதா, தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி, இவங்கெல்லாம் பிஜேபியோட இணைய மறுத்த தலைவர்கள். இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல. இவங்க மோசடி செய்யப்பட்டதா எந்த தொகையும் இடியோ ஐடியோ ரெக்கவர் பண்ணல. இந்த ஜனநாயக விரோத அரசை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.